Hello guys, இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் வந்து Kaigal Waterfalls. இங்க இருக்கிற போர்டு தான் அது சித்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஆந்திர பிரதேஷ். இங்க ஒரு வாட்டர் ஃபால்ஸ். இங்க வீக்கெண்ட்ல வந்து நல்லா என்ஜாய் பண்றதுக்கு ஒரு நல்ல ஸ்பாட், பிக்னிக் ஸ்பாட். ஃபேமிலி வந்து என்ஜாய் பண்றதுக்கு ஒரு வாட்டர் ஃபால்ஸும் இருக்குது. அப்புறம் ஒரு சிவன் கோயிலும் இருக்குது. எல்லாரும் வந்து விசிட் பண்ற ஒரு நல்ல இடம். வீக்கெண்ட்ல ஒரு நாள் ஒரு 100 கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணனாங்க இந்த மாதிரி இடத்துக்கு வந்து ட்ராவல் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். பெங்களூர் டு சித்தூர் வந்து 112 கிலோமீட்டர்ஸ். இந்த லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு வந்து விசிட் பண்ணிட்டு போகலாம். இந்த இடம் எப்படி இருக்குதுன்ட்டு போய் விசிட் பண்ண பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
चन्द्रशेखरे प्रतिक्षणं मम ఎవ్వడంట నిన్ను ఎత్తుకుంది ఏ తల్లికి పుట్టాడో ఈ నంది కాని నంది ఎవ్వరూ కానంది ఎక్కడా వినంది శివుని ఆరాయిందేమో గంగధరికి లింగమే కదిలొస్తానంది இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா பெல் ஐக்கானை தட்டி விடுங்க.